இந்த கடவுளுங்கிற பெரிய மனுஷன் இருக்கானே, அப்பா ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன். ஏன்னா யாராருக்கு என்னென்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அவனுக்கு எப்படி கொடுத்தா சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் சரியாக கணிச்சு வச்சுருக்க ஆளு போல். நான் கேட்டிருந்தேன், எனக்கு 9 to 5 ஜாப் வேணும், தனியாக சுற்றணும், விளாக்ஸ் எடுக்கணும், ஊர் ஊராக போய் சுற்றணும். இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போய் சுற்றுறாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் சரி தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை அப்படியே பார்த்திங்கன்னா ரிவர்சிங் பண்ணி உனக்கு சுற்றணும் அவ்வளோதாட, போய் ஆடு மேய் அப்படின்னு சொல்லி ஆடு மேய்க்க தாட்டி விட்டாப்புல. எப்பா கடவுள் இருக்கானே, செம்ம க்யூட்டு. ஆடு மட்டும் இல்லை, கூடையே இந்த நாய்க்குட்டி சேர்த்து மேய்க்க வேண்டியிருக்குது. இது ஒன்று, இன்னொன்று இருக்குது இங்கே ஒன்றுது. ரெண்டு க்யூட் ஃபெலோஸ் கைக்குள்ளேயே திரிவாங்க. இவங்கள பிடிச்சி மேய்க்கிறது தனியாக, அந்த ஆட்டுக்குட்டியும் மேய்க்கணும்.